ஆல்ரெடி வந்து நம்ம தமிழ்நாட்டில் அண்ட் தென் கேரளா தென் வந்து விஜயவாடா ஜன்சதாப்தி எல்லாமே ட்ராவல் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ரூட்டில் ஒரு ஜன்சதாப்தி வந்து ரன் ஆகிறதே வந்துட்டு எனக்கு ரீசெண்டாக தான் தெரியும். ஸோ இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஹுப்ளியில் இருக்கோங்க. ஹுப்ளிலேருந்து எங்கே போக போகிறோம்னா பெங்களூர் போக போகிறோம். ஸோ வந்து ஹுப்ளி டு பெங்களூர் வந்து மதியம் கிளம்பி நைட்டு போகிற மாதிரி ட்ரெயின் இருக்கான்னு சொல்லி சர்ச் பண்ணேன். அப்போ வந்து ஜன்சதாப்தி வந்து கண்ணில் மாட்டுச்சு. ட்ரெயின் நம்பர் 12080 ஹுப்ளிலேருந்து KSR பெங்களூர் வரைக்கும் ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஜன்சதாப்தியில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஃபுல் ஸ்டேஜ் கவர் பண்ண போகிறோம். வெல்கம் பேக் டு மதன் சேனி. எங்கள் சேனியில் சூப்பரான பயணங்கள் தயாராக மக்களே, வாங்க மக்களே அப்படி நம்ம வந்து ஹுப்ளி ரயில்வே ஸ்டேஷன் போகலாம். இன்னைக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 7, 2026. ஸோ வந்து நம்ம தலை பர்த்டே, ஹாப்பி பர்த்டே தலைன்னு சொல்லிட்டு அப்படி நம்ம வந்து டேரெக்டாக வந்து உள்ளே போயிடலாங்க. வாங்க அப்படியே பிளாட்ஃபார்ம் பார்த்துட்டு உள்ளே போயிடலாம். ஸோ நான் வந்து அங்கேருந்து வர வண்டியை பார்த்தேன். பிளாட்ஃபார்ம் 2 தான் அரைவாச்சு. ஸோ அதே வண்டி தான் திரும்பி கிளம்பும். ஸோ எந்த இஷ்யூ இல்லை. ஸோ ஹுப்ளி ஜங்ஷன் ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு ஜங்ஷனுங்க. டிவிஷன் ஹெட் ஹுப்ளி. சுமார் 1.5 கிலோமீட்டர் வந்துட்டு நீளமுள்ள உலகத்திலேயே வந்து மிக நீளமான பிளாட்ஃபார்ம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹுப்ளியில் தான் இருக்குது. ஸோ வந்து அவ்வளோ ஒரு பெருமையான ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள வந்துட்டு நம்ம வந்து உள்ளே என்ட்ரு ஆகுறாங்க. வாங்க அப்படியே வந்து நம்ம உள்ளே போகலாம். ஸோ முன்னாடி என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வச்சுருக்காங்க. பார்க்கவே நீட்டாக இருக்குல்ல. பிளாட்ஃபார்ம்குள்ளே அப்படியே நம்ம வந்து வந்தாச்சு மக்களே. ஸோ வந்துட்டு இப்போ ஃபஸ்ட் பிளாட்ஃபார்ம் வந்து நம்ம செகண்ட் பிளாட்ஃபார்ம் போக போகிறோம். ஸோ அங்கே வந்து நிற்க பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து நம்மளுடைய ஜன்சதாப்தி வந்து நின்றுக்கிட்டு இருக்குது. ரொம்ப வந்து ஸ்டேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எம்டியாக தாங்க இருக்குது. இந்த ட்ரெயினே வந்து நிறையா சீட்ஸ் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. அதை பற்றிலாம் நம்ம வந்து போக பேசலாங்க. ஸோ வந்து நல்ல ஒரு ஹைட்டான ஒரு எஸ்கலேட்டரில் நம்ம ஏறிக்கிட்டு இருக்கோம். பின்னாடி யாருமே இல்லை. ரொம்ப வந்து ஃப்ரீயாக இருக்குது ஸ்டேஷன் இந்த டைமில். டைம் வந்து இப்போ 1:43 ஆகுதுங்க. 2:10 வந்து நம்மளுடைய வண்டி வந்து கிளம்பும். இங்கே கீழே நிற்கிது பாருங்கள், இதுதான் நம்மளுடைய ஜன்சதாப்தி. ஸோ அப்படியே நம்ம வந்து செகண்ட் பிளாட்ஃபார்மில் நம்ம வந்து கீழே இறங்கிடலாங்க. அங்கே எஸ்கலேட்டர் அது ஏறுற வழி. ஓகே வாங்க இப்படி ஸ்டெப்ஸ்லேயே நம்ம இறங்கிடுவோம். ஸோ செகண்ட் பிளாட்ஃபார்மில் இங்கே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா இந்த சைடு நம்ம வண்டி வந்து ரெடியாக நின்றுட்டு இருக்கு. ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ் ஹுப்ளி டு KSR பெங்களூரு. ஸோ சூப்பராக இருக்குல்ல போர்டு. லஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாட்ஃபார்ம்லேயே அவைலபிள் இருக்குங்க. ஸோ வந்து இங்கேயே கூட நீங்கள் வாங்கி சாப்பிட்னா கூட சாப்பிட்டுக்கலாம். எல்லா விதமான சாப்பாடு இருக்கும் போல். பரவாயில்லைங்க. செகண்ட் சிட்டிங்கில் பார்த்தீங்கன்னா DE1 அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு செகண்ட் சிட்டிங் கோச்சு ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்படியே பின்னாடி இருந்து வந்துட்டு உங்களுக்கு வந்து DE1, D1, D2, D3 எல்லாமே இருக்குது. நமக்கான கோச் வந்து இதுதாங்க D3 கோச்சு. ஸோ வந்து D3ல என்ன சீட்டு கிடச்சிருக்குன்ட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா? இதில் இருக்கிற ஒரு சில கோச்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லால்பாக்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி வந்துட்டு கோச்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் எல்லாமே உள்ளுக்குள்ளே வந்துட்டு மோஸ்ட்லி புஷ்பேக் சீட் தாங்க கொடுத்துருக்காங்க. பரவாயில்லைங்க, சூப்பருங்க. அப்படியே வந்து முன்னாடி வந்தாச்சுங்க D14 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க நமக்கு வந்து செகண்ட் சிட்டிங் கோச்சஸ். ஸோ வந்து லோக்கோ எல்லாமே கப்பல் பண்ணி ரெடியாக நிற்கிது. வேப் 7 தான் போட்டிருக்காங்க. என்ன ஷர்ட்னா ஹூப்ளி ஷர்ட்டுடைய வேப் 7 தான் போட்டிருக்காங்க. ஃபுல் ஸ்ட்ரெச்சுக்கு வந்துட்டு இதே தாங்க, இதே லோக்கோ தான் வந்து ஃபுல் பண்ணிட்டு போக போகுது. நானும் வந்து பின்னாடி இருந்து முன்னாடி வரைக்கும் எல்லா கோச்சும் பார்த்தேங்க. எல்லா கோச்லேயுமே வந்து இதே மாதிரி சீட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் நமக்கு மட்டும் ஏங்க நமக்கு வந்து இந்த மாதிரி உட்கார முடியாத மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு உட்காரமா இந்த 90 டிகிரி சீட் கொடுக்குறாங்கன்னு தெரில. இதில் 14 இருக்குது. அது போக ஒரு DL1லாம் இருக்குது. எல்லா கோச்சிலுமே இதே சீட் தாங்க. ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக ட்ராவல் பண்ணலாம் இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிங்கன்னா. வழக்கம் போல் நம்ம வந்து பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டீ வாங்கியாச்சு. நல்லா வந்து ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க போல். ஸோ வந்து குடிச்சு பார்க்கலாம். கசக்காமல் இருந்துச்சுன்னா சரி. ஓகே, நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் ஏதோ ஃப்ளேவர் ஆட் பண்ணியிருக்காங்க. என்ன ஃப்ளேவர்னு தெரில, பட் நல்லாயிருக்கு. அப்படியே மெதுவாக குடிச்சிட்டு அப்படி நம்ம கோச்சுக்கு போகலாம். வாங்க நம்ம கோச்சான D3க்கு வந்தாச்சுங்க. வாங்க அப்படியே நம்ம வந்து உள்ளே ஏறுவோம். ஓகே, உள்ளே வந்து இன்டீரியர் உள்ளே என்ட்ரானு இப்படி தான் இருக்குது. நமக்கான சீட் நம்பர் 25ங்க. இந்த மாதிரி சீட்லாம் எப்போது ஒரு டைம் தான் கிடைக்கும். அதை வந்து கிடைக்கும்போது நம்ம அனுபவிச்சுக்கணும். 25ஆம் நம்பர் சீட் வந்து ஓப்பன் விண்டோ, அதுவும் ரைட் சைடு கிடச்சிருக்கு, ஃபார்வர்ட் டைரெக்ஷனில். இதை விட வேறு என்ன வேணும்? சீட்டில் வந்து உக்காந்தாச்சு. சத்தியமாக சொல்கிறேன், செம கம்ஃபர்டபுள். நம்ம கொடுக்குற விலைக்கு இதுதான் அவங்க ரியல் ஒர்த்து. ஏன்னா இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. நல்லா வந்து நம்ம வந்து புஷ்பேக் இவ்வளோ ஓகே இந்த தூரம் பண்ணலாம். நல்லா புஷ்பேக் பண்ணியாச்சு. நல்லா வந்து சூப்பராக எவ்வளோ லெக் ஸ்பேஸ் இருக்குதுன்னு பாருங்கள். கீழே செம்மையாக வந்து லெக் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ வாட்டர் பாட்டில் ஹோல்டர், இந்த ட்ரே எல்லாமே வந்து மற்ற வண்டியில் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. பட் வந்து சீட் கம்ஃபர்டபுள் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கொடுக்குற விலைக்கு வந்து சீரியஸ்லி டபுள் ஒர்த்துங்க. ஸோ நமக்கு வந்து ரைட் சைடே சூப்பராக வந்து கிடச்சிருக்கு. அப்படியே இங்கிருந்தே வந்து நம்ம ஜாலியாக வந்து அப்படியே சீனரிஸ்லாம் என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே ட்ராவல் பண்ணலாம். ஓகேவா? ஸோ நம்ம கோச்சில் வந்து கூட்டம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஃபுல்லுங்க. இந்த ஒரு கோச்சு அப்புறம் பின்னாடி இருக்கிற கோச்செலாம் ஃபுல்லு. மற்றபடி முன்னாடி இருக்கிற கோச்சில் கொஞ்சம் வேக்கண்ட் இருக்குது. பின்ன மேலே வந்து நமக்கு லக்கேஜ் வைக்கிறதுக்கு வந்து இந்த சதாப்திலாம் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த கிளாஸ் மெட்டீரியலில் அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் வண்டி கிளம்ப 10 நிமிஷம் இருக்குங்க. ஸோ வந்து ஹுப்ளியில் வந்து அப்படியே லைட்டாக வந்து மழை பெய்ய வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து லைட்டாக வந்து தூர ஆரம்பிச்சிருக்குதுங்க. ஸோ இதே மாதிரி வந்துட்டு நமக்கு போக போக எல்லா ஊர்லேயுமே மழை வந்துட்டு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்ல, சூப்பராக இருக்கும். பெங்களூர் வரைக்கும் வந்துச்சுன்னா கூட எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த விண்டோ வந்து நல்ல ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. ஸோ வந்து நம்ம ஜாலியாக எப்படி இருந்தாலும் வரோம், நம்ம ஜாலியாக சீனியர்ஸ்லாம் என்ஜாய் பண்ணிட்டு ட்ராவல் பண்ணலாம். டைம் ஆச்சுங்க. மணி வந்து கரெக்டாக வந்து 2:10
10 ஸோ பின்னாடி வந்து விசில் அடிச்சாச்சு. முன்னாடி வந்துட்டு இப்போ ஹார்ன் கொடுத்துருவாங்க. நம்ம வந்து இப்போ ரொம்ப பின்னாடி இருக்கனால ஹார்ன் சவுண்ட்லாம் எதுவும் கேட்க போகிறது இல்லைங்க. ஆனால் பின்னாடி விசில் அடிக்கிற சவுண்ட் நல்லா கேட்குது. ஸோ ஹுப்ளிலேருந்து கரெக்டாக வந்து நம்ம ஆன் டைமுக்கு 2:10 கிளம்ப போகிறோம். கரெக்டாக வந்து ஆன் டைமுங்க. நமக்கு 2:10 வந்து நம்ம வந்து ஹுப்ளி ஜங்ஷனில் நம்ம வந்து கிளம்பியாச்சு. நமக்கு வந்து இங்கே வந்து 2:10 எடுக்கிற இந்த வண்டி வந்து எத்தனை மணிக்கு KSR பெங்களூர் போகிறாங்கன்னா நைட் வந்து 9:15 போகிற மாதிரி ஷெடியூல் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து லாஸ்ட் ஒரு 2 வாரத்துக்கான ஸ்டேட்டஸ் எடுத்து பார்த்தேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு 20 நிமிஷம் காமன் நேரம் வந்து பிஃபோர் தான் போயிட்டுருக்காங்க. 8:50 9 மணி இந்த மாதிரி தான் போயிட்டுருக்காங்க. இன்றைக்கும் அதே மாதிரி போயிட்டாங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் அங்கிருந்து வந்து நான் கோயம்புத்தூருக்கு அடுத்து பஸ்ஸில் புக் பண்ணி வச்சிருக்கேன். ஏன் பஸ்ஸில் புக் பண்ணுறேன், எப்போ நீ ட்ரெயினில் தான் போவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பெரிய கதை. அதை நான் போகும்போது சொல்கிறேன். ஹுப்ளிலேருந்து வெளியில் வரும்போதே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு நல்ல ஒரு கர்வ் எடுத்து நம்ம வெளியே வந்துட்டு இருக்கோங்க. அண்ட் நம்மளுடைய ஜன்ஷாப்தி இன்றைக்கி வந்து ஃபர்ஸ்ட் வெளியில் பார்க்க போகிற கிராசிங் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. ஸோ வந்து நம்மளுடைய திருநெல்வேலியிலேருந்து தாத்திர போகக்கூடிய சாளுக்கியா எக்ஸ்பிரஸ் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். அந்த வண்டி வந்து ஹுப்ளி சவுத் வந்துருச்சுங்க. ஸோ வந்து இதுதான் வந்து அந்த நீளமான பிளாட்ஃபார்ம். நமக்கு வந்து உலகத்துலேயே வந்து நீளமான பிளாட்ஃபார்ம் சொல்கிற மாதிரி அது வந்து இந்த பிளாட்ஃபார்ம் தான். கிட்டத்தட்ட வந்து 1.5 கிலோமீட்டர் வந்து லென்த்துங்க. அங்கே பார்க்கும்போது இது பிளாட்ஃபார்ம் 1 இருக்கும். அதாவது மெயின் என்ட்ரன்ஸில். அதே இந்த சைடு வந்தீங்கன்னா அதே பிளாட்ஃபார்ம் வந்து நம்பர் 8ன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து இது வந்து 8வது பிளாட்ஃபார்முங்க. இங்கே ஒரு LHP நின்றுட்டுருக்கு. வேப் 7ஓட என்ன வண்டி ஹுப்ளி விஜயவாடா தாதர்னு போட்டிருக்கு. இந்த நீளமான பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இதோ இங்கே தாங்க முடியுது. யார் ஹார்ன் அடிக்கிறா? நம்ம தான் ஹார்ன் அடிக்கணுமா இல்லை ஆப்போசிட்டில் வர சாளுக்கியா ஹார்ன் அடிக்கதானே கண்டுபிடிக்க முடியல. சாளுக்கியாவுடைய வேப் 4 நல்லா மின்னுது எனக்குலே. சிவப்பு கலரில் சூப்பராக இருக்குது. மலைச்சாரலும் வந்து அடிச்சிட்டு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா காற்று நல்லா சில்லு வீசிட்டு இருக்குது. நான் போய் சீட்டில் போய் உட்காடுறேன். வேகமாக காத்தடிக்குது தெரியுதா? எல்லாம் இந்த பேக்கெல்லாம் கழுந்து ஓடிடும் போது அந்தளவுக்கு காத்தடிக்குது. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு ஹால்ட் இங்கேருந்து ஒரு 75 கிலோமீட்டர் இருக்குங்க. ஹவேரி தான் வந்து நமக்கு வந்து அடுத்த ஹால்ட்டு. ஸோ வந்து கண்டிப்பாக வந்து நடுவில் எந்த கிராசிங்குமே இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ தான் எடுத்து பார்த்தேன். ஸோ வந்து வெளியில் பார்க்கலாம் நீங்கள் எந்தளவுக்கு வந்து பச்சை பசேன்னு வந்து இருக்குது அப்படின்னு. விண்டோ வந்து கொஞ்சம் கிளியராக தாங்க இருக்குது. ஏன்னா இந்த மலைத்துளிகள் வந்து இங்கே விண்டோவில் வந்து அப்படி ஒட்டிட்டு இருக்கனால நமக்கு வந்து ஒழுங்காக வந்து ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. மற்றபடி நல்லா அப்படியே விண்டோ ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சாலுமே சூப்பராக வந்து வியூஸ்லாம் பார்த்துட்டே ஜாலியாக அப்படியே ட்ராவல் பண்ணலாம். இன்னும் நமக்கான பேசஞ்சர் பார்த்தீங்கன்னா இங்கே யாருமே வரலைங்க. நான் சார்ட் பார்க்கும்போது இங்கே ஏறினாங்களா இல்லை அடுத்த ஸ்டாப்பில் ஏறினாங்களான்னு நான் ஒழுங்காக பார்க்காம விட்டேன். எல்லோரும் ஜாலியாக வந்து ஒவ்வொரு சீட்டில் வந்து நல்லா படுத்துகிட்டே ட்ராவல் பண்ணுறாங்க. நானும் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து கொஞ்ச நேரம் தூங்க போகிறேங்க. கிட்டத்தட்ட ஒரு 60 கிலோமீட்டர் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து மழை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெளியில் வந்து அடித்து ஊற்றிட்டு இருக்குங்க. என்ன ஒன்று நம்மளுடைய விண்டோவில் பார்த்தீங்கன்னா இங்கே கைப்பிடி இல்லை. அந்த கைப்பிடி இல்லாதனால கொஞ்சம் இழுத்து மூடுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நல்ல மழைங்க, சூப்பராக மழை பெய்யுது. நான் வந்து நேற்று கொஞ்சம் ரோட்டில் தான் ட்ராவல் பண்ணேன். பெங்களூர் வந்து நமக்கு மத்தான் வரைக்கலாம். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அளவுக்குலாம் மழை இல்லை. பட் இங்கே வந்து அடித்து துவச்சிக்கிட்டு இருக்குது மழை. ரெஸ்ட் ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் ஓகேங்க, பரவாயில்லாமல் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா இப்போ ஹுப்ளி போனோம்னா பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து நமக்கு க்ளீன் பண்ணி இப்போ வண்டி வந்து அனுப்பிச்சுட்ருப்பாங்க. ஸோ வண்டியில் தண்ணி பார்த்தீங்கன்னா நீட்டாக வருது. அங்கே வந்து ஒரு ஹேண்ட் சானிடைசர் வச்சுருந்தாங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழே வந்து யாரோ வந்து யூஸ் பண்ணிட்டு சரியாக வந்து ப்ளஷ் பண்ணாமல் போயிருக்காங்க. ஸோ யாராக இருந்தாலும் யூஸ் பண்ணிட்டு இதோ
இங்கே தான் இருக்குது அந்த ப்ளஸ். இதை அமுத்தி விட்டிங்கன்னா அது வாட்டில் ப்ளஸ் ஆகிட்டு போகுது. அப்ரோச்சிங் ஹாவேரி மக்களே. ஸோ வந்து ஹாவேரி ஊருக்குள்ளே மெதுவாக வந்து அரைவ் ஆகிட்டு இருக்கோம். ஸ்டேஷன் இன்னும் வரல. அங்கே ஒரு பெரிய கேர்வ் இருக்குது, அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்டேஷன் வந்து வரும்னு நினைக்கிறேன். SMM ஹாவேரி, அதாவது ஸ்ரீ மகாதேவப்ப மயிலாரா ஹாவேரி, இதுதான் வந்து இந்த ஸ்டேஷனுடைய ஃபுல் நேமுங்க. ஸோ வந்து இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மழை பெஞ்சு ஓஞ்சிருக்கு. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா அடித்து ஊற்றுச்சுங்க மழை. சாதா மழை இல்லை, அடித்து ஊற்றுச்சு. ஸோ ஹாவேரி ரயில்வே ஸ்டேஷனில் வந்து க்ரௌடு வந்து பின்னாடிலாம் வந்து ஓரளவு க்ரௌட் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து எல்லோரும் மோஸ்ட்லி அந்த ஷெட்டுக்குள்ளே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே வந்துட்டு ஸ்டேஷன் ரீடெவலப்மெண்ட் ஒர்க்லாம் வந்து போயிட்டுருக்குதுங்க. ஸோ மெயின் லைன் தான். ஸோ வந்து நல்லாவே ஸ்பீடாக உள்ள என்ட்ரு ஆகிட்டாங்க. இப்போ வந்து டிக்கெட் ப்ரைஸ் இந்த செகண்ட் சிட்டிங்கில் ட்ராவல் பண்ணுறதுக்கு நமக்கு ஹுப்ளிலேருந்து KSR பெங்களூர் வரைக்கும் டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பேஸ் ஃபேர் வந்துட்டு 225 ரூபாங்க. டேக்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு அப்படி இப்படி ஓட்டோம்னா ஒரு 240 ரூபாட்டு வந்துடும். ஸோ வந்து ஹாவேரியிலேருந்து நம்ம வந்து கிளம்ப போகிறோங்க. பின்னாடி வந்து இப்போ தான் வந்து விசில் அடிச்சிட்டாங்க டக்குன்னு. 3:08க்கு வந்து 3:10 எடுக்கணுங்க. ஆனால் வண்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4 நிமிஷம் பிஃபோராக 3:04க்குலாம் வந்து உள்ளே அரைவ் ஆயிடுச்சு. அங்கே வந்து பிளாட்ஃபார்ம் 1ல் வந்து ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது பார்த்தீங்களா, செமையாக இருக்குல்ல. இதே மாதிரி எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் இருந்துச்சுன்னா பார்க்க சூப்பராக இருக்கும்ல. இங்கே வந்து நமக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு மேலேயே வந்து நல்ல ஒரு பெரிய ரோட் பிரிட்ஜ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ வந்து ஹாவேரி ரயில்வே ஸ்டேஷன் வந்து நம்ம வந்து வெளில வந்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய இந்த கோச் பார்த்தீங்கன்னா வந்து 2018 வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணப்பட்ட கோச்சுங்க இது. ஸோ வந்து 2018 கிட்டத்தட்ட வந்து எத்தனை ஒரு 8 வருஷம் ஆச்சு. 8 வருஷம் ஆனாலுமே வந்துட்டு கோச் வந்துட்டு எந்த ஒரு பழைய கோச் அந்த மாதிரிலாம் எதுவுமே ஃபீல் ஆகலை. சூப்பராக இருக்குது. உள்ளுக்குள்ள சீட் கம்ஃபர்டபுளாக அந்த மாதிரி இருக்குது. ராணிபென்னூர் ஸ்டாப் கிட்ட வந்து நம்ம வந்து வந்தாச்சுங்க. வண்டியை வந்து அப்படியே ஸ்லோ பண்ணிட்டாங்க. ஸோ வந்து கிளைமேட் அதே மாதிரி தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. காவேரி மாவட்டத்திலே இருக்கக்கூடிய ராணிபென்னூர் ரொம்ப ஒரு முக்கியமான ஊருங்க. அந்த ஊர் தான் இப்போ வந்து நம்ம அரைவ் ஆகிருக்கோம். ஸோ இங்கேயும் வந்து கூட்டம் வந்து நல்லாவே இந்த வண்டிக்கு வந்து இருக்குது. ஸோ வந்து நம்ம பார்க்கும்போது கரண்ட் அவைலபிளாக நிறையா இருந்துச்சு. ஐ திங்க் வந்து அந்த கரண்ட் அவைலபிளாக வச்சு இப்போ வந்து புக் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து நல்லா ஏறுறாங்க எல்லா ஸ்டேஷன்லையுமே. இந்த ஸ்டேஷனில் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு வந்து ரீடெவலப்மெண்ட் ஒர்க் வந்து போயிட்டுருக்குங்க. அந்த ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் வந்துட்டு ஷெட்டு வந்து சூப்பராக விட்டு வச்சுருக்காங்க, நல்லாயிருக்கு. ஸோ க்ரௌடு வந்துட்டு நல்லாவே வந்துட்டு போர்டிங்க்கு வந்துருக்காங்க மக்களே. நீங்கள் பார்க்கலாம் நம்ம கோச்செலாம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஃபுல்லே ஆயிடுச்சு. மொத்தம் வந்துட்டு 470 கிலோமீட்டர் கவர் பண்ணுதுங்க. இது கவர் பண்ணக்கூடிய எடுத்துக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா 7 மணி நேரம் 5 நிமிஷம் வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ வந்துட்டு ராணிபென்னூர்லேருந்து நம்ம வந்து கிளம்ப போகிறோம் மக்களே. ஸோ வந்துட்டு கோச்சுக்குள்ளே பார்த்துக்கோங்க எந்தளவுக்கு வந்து கூட்டம் வந்து இருக்காங்க அப்படின்னு. ஸோ வந்து நம்ம கோச் வந்துட்டு ஃபுல்லுங்க, ஹவுஸ்ஃபுல். எல்லா சீட்டுமே வந்துட்டு நம்ம கோச் வந்துட்டு எல்லா சீட்லேயுமே வந்து ஆட்கள் வந்து ஏறிட்டாங்க. பரவாயில்லைங்க. இந்த லைனில் இருக்கக்கூடிய ஸ்டேஷன் எல்லா ஸ்டேஷனையும் நான் கவனிச்சிட்ருக்கேன். ஸோ வந்து அந்த ஷெட் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ வந்து ஃபுல்லாக பிளாட்ஃபார்ம் முடிய வரைக்கும் வந்து போட்டு வச்சுருக்காங்க. ஸோ வந்து இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டுங்க. ஏன்னா மழை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதேமாரி நம்ம ஊர்லேயே இருக்கிற ஸ்டேஷன் எல்லாத்துக்கும் வந்து அப்படி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து நல்லாயிருக்குங்க. ஸோ வந்து ராணிபென்னூரில் நம்ம வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கோம். கிளைமேட் வந்துட்டு சும்மா அற்புதமாக இருக்குது. அப்படி ஒரு கிளைமேட்டாக இருக்குது. செம சில்லுன்னு இருக்குது. சூப்பராக இருக்குது ட்ராவல் பண்ணுறதுக்கு. ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த வண்டியில் வந்து நிறைய ஆப்ஷன் வந்து இருக்குங்க. ஸோ வந்து வித்துட்டு வந்துட்டே தான் இருக்காங்க. உங்களுக்கு வந்து பஜ்ஜி, போண்டா அந்த மாதிரி. அண்ட் தென் இந்த டைப் ஆஃப் LSB கோச்சில் இங்கே ஒரு ரூம் மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே வந்து அந்த பஜ்ஜிலாம் வச்சுருக்காங்க. அண்ட் தென் இங்கே ஒரு ரூம் மாதிரி இருக்குது. அண்ட் தென் வந்துட்டு ஒரு ரெஸ்ட் ரூம் தான் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சைடு வந்துட்டு ஒவ்வொரு ரெஸ்ட் ரூம் இந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஹரிகார் ஸ்டேஷன் வரப்போகுதுங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா துங்கபத்ரா ரிவர் வந்து நம்ம வந்து கிராஸ் பண்ண போகிறோம். ஸோ பார்க்கலாம் தண்ணி எந்த அளவுக்கு வருது அப்படின்னு. துங்கபத்ரா ரிவர் வந்து கிராஸ் பண்ணிகிட்ருக்கோம். தண்ணி வந்து நல்லாவே போகுதுங்க. ஸோ நீங்கள் பார்க்கலாம் அந்த மழை வந்து பெய்யறதுனால பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அந்த கலங்கனாப்பில் போகும் பார்த்தீங்களா, அப்படி தான் போயிட்டுருக்கு. கீழே தண்ணியோட கலரை பாருங்கள்.
ஆனால் தண்ணியோடைய ஸ்பீடு வந்து நல்லாவே இருக்குது மக்களே. அந்த பில்லரில் படும்போது பாருங்கள், ஸ்பீடாக வந்து தண்ணி வந்து போயிட்டுருக்கு. ஹரிகார் வந்தாச்சுங்க. ஹரிகாரில் வந்துட்டு போர்டிங் அண்ட் டீபோர்டிங் ரெண்டுமே வந்துட்டு ஈக்குவலாக இருக்குது. ஆனால் எல்லா ஸ்டேஷன்லையுமே வந்துட்டு உங்களுக்கு வந்து கரண்ட் அவைலபிள் வச்சு புக் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிற மக்கள். எல்லா ஸ்டேஷன்லையும் கூட்டமாக தான் இருக்குது. மோஸ்ட்லி எல்லாமே வந்துட்டு மெயின் லைன் என்ட்ரி அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட வரைக்கும் வந்து ஸ்பீடு வந்து 100ல் வந்துடுறாங்க மக்களே. பக்கத்தில் வந்து அந்த சடன் பிரேக் கட்டிக்கிறாங்க. ஸோ வந்து செமையாக இருக்குது. ஸோ வந்து நம்ம வந்து இப்போ தவங்க ஊரில் வந்துட்டு அரைவாக போகிறாங்க. ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஹால்ட்டு மக்கள். இது இங்கே வந்து ஏதோ ஒரு ஷாப்பிங் மால் மாதிரி பெருசாக வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஷாப்பிங் மாலா இல்லை மல்டிப்ளெக்ஸ் மாதிரியான்னு தெரியல. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஜன்சதாப்தி தான். ஸோ வந்துட்டு சிங்கிள் டெடிகேட்டட் ரேக் மக்களே. ரேக் ஷேரிங் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ப்ரைமரி மெயின்டெனன்ஸ் வந்துட்டு பெங்களூரில் வந்து ப்ரைமரி மெயின்டெனன்ஸ் வந்து நடக்குது. ஸோ வந்து தவங்கரில் வந்துட்டு கூட்டம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஏறுறாங்க மக்களே நல்லாவே. ஸோ வந்து டீபோர்டிங் அண்ட் போர்டிங் ரெண்டுமே வந்து ஈக்குவலாக இருக்குதுங்க. இப்போ நம்ம வந்து சீட்டில் வந்து உட்காந்தாச்சுங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து வெளியில் எங்கேயும் எந்திரிச்சு போக முடியாது. ஏன்னா வந்து ஃபுல்லி ஜாம் பேக்ட் ஆகிடுச்சு. இது வந்து சத்தியமாக நான் வந்துட்டு எதிர்பார்க்கல. நான் வந்து ஜாலியாக அப்படியே ட்ராவல் பண்ண நினச்சேன். பட் வந்து ஃபுல் ட்ரெயினுமே வந்துட்டு ஆக்க போயிடுச்சு. எல்லா ஸ்டேஷனையும் வந்துட்டு ஆட்டில் ஏறிட்டு தான் இருக்காங்க. ஏதோ ஒரு புது படம் இங்கே கீதான்னு சொல்லி இங்கே தேட்டரில் ஏதோ ஒரு ஓடிட்டுருக்கு. பெருசாக வந்து ஃப்ளெக்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அது எந்த ஆக்டர்னு தெரில. மேபி அவர் இங்கே ஃபேமஸாக இருக்கலாம். மலை மேகம் வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லா கற்கள் வந்து பயங்கரமாக இருக்குது. நீங்கள் வெளியில் பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. டிடி வந்து டிக்கெட் செக் பண்ணிட்டே தான் இருக்கார் ஒவ்வொரு ஸ்டேஷனையும் வந்து ப்ராப்பராக. இப்போ வந்து நமக்கு ராமேஸ்வரம்லேருந்து ஹூப்ளி போகக்கூடிய ஸ்பெஷல் ட்ரெயின் வந்து ஆப்போசிட்டில் வந்து கிராசிங்க்கு வரப்போகுதுங்க. கிராசிங் நல்லா பார்க்கலாம்னு நினச்சேன். பட் வந்துட்டு மழை வந்து அதனால் விண்டோ வந்து சாத்த வேண்டிய ஒரு நிலைமை. ஸோ வண்டி வந்து ஆல்மோஸ்ட் வந்து கிட்டத்தில் வந்துச்சு. நம்ம ரெண்டு வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 கிலோமீட்டர் தான் டிஃப்ரெண்ட் இருக்குது. ராமேஸ்வரம் வந்து ஹூப்ளி போகக்கூடிய ஸ்பெஷல் ட்ரெயின் நல்லா ஸ்பீடாக கிராஸ் ஆகிடுச்சுல. இப்போ தாங்க சார்ட் எடுத்து பார்த்தேன். ஸோ வந்து கிட்டத்தட்ட வந்து 99% வந்துட்டு KSR பெங்களூர் தான் வந்து டீபோர்டிங். எல்லாருமே வந்து அங்கே தான் இறங்குறாங்க. நம்ம பேசஞ்சர்ஸ் வந்து அங்கே தான் இறங்குறாங்க. ஸோ அந்த வேறு வழி இல்லை. நம்ம வந்து இன்றைக்கி கொஞ்சம் நேரம் நீங்கள் ஏதோ உட்காரணும். ஏன்னா வந்துட்டு சும்மா எந்திரிச்சு வெளியில் போயிட்டு இருந்தால் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எல்லாமே வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து நம்மளோட இதுக்காக நம்ம வந்து எந்திரிச்சு வெளியில் போகிறது வந்துட்டு நல்லா இருக்காது. ஸோ வந்து அதனால் நம்ம வந்து இங்கேயே உட்காந்து அப்படியே ட்ராவல் பண்ணலாம். அப்படியே வந்து உட்காந்துட்ருக்கோமா, அப்படியே லைட்டாக வந்து தூங்கிட்டேங்க. தூங்கி எழுந்துச்சு பார்த்தா நம்ம வந்து அரிசிகரை ஜங்ஷனே வந்து வரப்போகிறோம். ஸோ வந்து டைம் வந்து கிட்டத்தட்ட 5:45 கிட்ட ஆகுதுன்னு நினைக்கிறேன். சரிங்க, பார்த்துக்கிறேன். எஸ், 6 மணி ஆகுது டைமிங். சொன்ன மாதிரி எல்லா ஸ்டேஷன்ஸ்லையுமே வந்துட்டு அந்த ஷெட்டு வந்து பாருங்களேன், உங்களுக்கு ஃபுல்லாக வந்து எண்டு வரைக்கும் போட்டு வச்சுருக்காங்க. நல்லா இருக்குல்ல. அரிசிக்காரை ஜங்ஷன் வந்துட்டு 2 நிமிஷம் எடுத்துனாங்க, உடனே வந்து கிளம்பியாச்சுங்க. ஸோ வந்துட்டு இந்த வண்டி, இந்த ஜன்சதாப்தி பார்த்தீங்கன்னா வாரத்தில் வந்து எல்லா நாளுமே வந்துட்டு ரன் ஆகக்கூடிய ஜன்சதாப்திங்க. ஸோ வந்து மெயின் லைன் எக்ஸிட்டாக, ஸோ வந்து ஸ்பீடாக வந்து வெளியில் போயிட்டுருக்கேன். அங்கே வந்து எங்கேயோ WDPயோடைய ஹார்ன் வந்து சத்தமாக கேட்குது. எங்கன்னு தெரில, ஒரு அந்த ஷெட்டுக்குள்ளே கேட்குமோ? ஸ்பீடெல்லாம் பொறுத்த வரைக்கும் இந்த வண்டி வந்துட்டு நல்லா கன்சிஸ்டண்ட்டாக போகுதுங்க. அதாவது 110ல் எப்போவுமே போயிட்டு தான் இருக்காங்க. ஸ்டேஷன் வந்தால் மட்டும்தான் வந்து ஸ்கிப் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த லைனில் வேறு நமக்கு வந்து ட்ராக் மெயின்டெனன்ஸ் ஒர்க் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அதனால ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் வேறு லெவலில் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க.
பெரிய வாய்க்கால் ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. செம்மையாக வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இது வந்து என்னுடைய ஃபேவரெட்டுங்க. மதுரோட வந்துட்டு இந்த லைனில் எப்போ வந்தாலும் விற்றுட்டு வந்தாலும் நான் வந்து கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்ருவேன். ஏன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட் வரும், மொறு மொறுன்னு இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா வந்து மதுரோட சாப்பிட்டு முடிக்கவும் நம்ம வந்து திப்தூர்னு ஒரு ஹால்ட் வந்திருக்கோங்க. ஸோ வந்து இங்கெல்லாம் க்ரௌட் வந்து பெரிய அளவில் இல்லை, கூட்டம் யாரும் இல்லை, டீபோர்டிங்கும் பெருசாக யாரும் இல்லைங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு 2 ஹால்ட்டு தான் நடுவில். ஒன்று வந்துட்டு தம்கரு, இன்னொன்று வந்து நமக்கு யஷ்வந்த்பூர். ஸோ யஷ்வந்த்பூர் வந்துட்டு ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து பெங்களூரில். தண்ணி வேறு தீர்ந்து போச்சுங்க. சரி வாங்கலான்னு பார்த்தா கரெக்டாக வந்து டீ தான் வந்துட்டு வந்தாங்க. சரி கொஞ்சம் வந்து இதை குடிப்போம் அப்படின்னு தான் இதை வாங்கியிருக்கேன். டேஸ்ட் வந்து சம்திங் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, என்னன்னு சொல்ல தெரில. ஏதோ புகை ஸ்மெல் வர மாதிரி வருது, கரெக்டாக தெரில. ஒரே இடத்துல உட்கார முடியலைங்க. கால்லாம் வந்து வலிக்குது, முதுகு பேக்கெலாம் கிழிஞ்சிருச்சு. சரி அதான் சரி வெளியே வந்துடலாம். ஏன்னா அவங்ககிட்ட கேட்டுட்டு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவங்க லேடிஸ்லாம் உட்காந்துட்ருக்காங்க, கொஞ்சம் தள்ளுங்க நான் வெளியில் போகணுன்னு கேட்குறது கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. அதனால் அப்படியே உட்காந்துகிட்டே இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நெளிஞ்சதை பார்த்து அவங்களே வந்து வெளியில் போகணும்னு கேட்டாங்க. சரி ஆமான்னு சொல்லிட்டு வெளியில் வந்தாச்சுங்க. இங்கே ஏதோ ஒரு ஸ்டேஷன் வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் அல்டிமேட்டாக போயிட்டு இருக்குது. இப்போ ஆப்போசிட்டில் நமக்கு வந்துட்டு ஒரு வண்டி போச்சு. அப்படி ஷிவமோகா டவுன் போகக்கூடிய ஜன்சதாப்தின்னு நினைக்கிறேன். ஷிவமோகா டவுனா சிக்மங்களூரா, அது 2 ஊரும் எனக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகுதுங்க. ஜன்சதாப்தி எனக்கு போச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி வெளியே வந்து என்னாச்சு. தம்கர் ஊருக்குள்ள வந்துட்டு இருக்கோங்க. ரொம்ப பெரிய ஊர் போலங்க இது. நான் இப்போ தான் பார்த்தேன், ரொம்ப பெருசாக இருக்குது. மேப்பில் பார்க்கும் போதுமே நல்ல பெரிய ஊர் மாதிரி இருந்துச்சு, பெங்களூர் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு அப்படியே. ஸோ வந்து இப்போ அந்த ஸ்டேஷனில் தான் நம்ம அரைவ் ஆகிட்டு இருக்கோம். மெயின் லைன் என்ட்ரி தாங்க தம்கருக்கு. துமக்கூர் வந்து இப்போ இங்கேருந்து நம்ம கிளம்பியிருக்கோங்க. நல்லா வந்து பெரிய ஊர் போல மக்களே. நான் வந்துட்டு வரும்போது தான் பார்த்தேன், நல்லா பெருசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு கூகுள் மேப்லேயும் பார்த்தேன், நல்ல பெரிய ஊராக இருந்துச்சு. பெங்களூருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய நகரங்க. நமக்கு இந்த வழியாக போகும்போது கோகனட் சிட்டி ஆஃப் கர்நாடகா அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. தொழில் கல்வி நிறுவனங்கள் இது மாதிரி நிறையா வந்து வளர்ச்சி நிறுவனங்கள் இருக்குதாமா இந்த ஊரில். ஸோ வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஸ்டாப்புங்க துமக்கூர். அப்புறம் வந்துட்டு நமக்கு நேராக வந்து யஷ்வந்த்பூர் தான் மக்களே. ஸோ வந்து சீக்கிரமே போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொன்று நான் சொல்லணும்னு சொன்னல, அதாவது நம்ம வந்துட்டு பெங்களூர் நான் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன், நான் வந்து கோயம்புத்தூர் போகணும் பஸ்ஸில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா நம்ம குர்லாவில் தாங்க நான் டிக்கெட் போட்டு வச்சுருந்தேன். ஸோ வந்து அங்கே மும்பை பூனே லைனில் வந்துட்டு உங்களுக்கு லேண்ட்ஸ்லைட்லாம் ஆனதுனால கிட்டத்தட்ட தலைவன் வந்துட்டு ஒரு 14 மணி நேரமோ 13 மணி நேரமோ டிலேயில் வந்துக்கிட்டு இருக்காப்புல. அந்த கணக்குப்படி பார்த்தா நாளைக்கு காலையில் ஒரு 9 மணி 10 மணிக்கு தான் வந்து KSR பெங்களூரே வரும்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதுக்கு டிடிஆர்லாம் ஃபைல் பண்ணிட்டேன். டிடிஆர் ஃபைல் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு அமௌண்ட் வந்து அப்படியே ரீஃபண்ட் கொடுத்துருவாங்க. 3 மணி நேரத்துக்கு மேலே வண்டி வந்து டிலேவோ இல்லை ரீஷெடியூலோ ஏதோ பண்ணினாங்க அப்படின்னா நம்ம டிடிஆர் ஃபைல் பண்ணிக்கலாம். கேன்சல் பண்ணாமல் டிடிஆர் ஃபைல் பண்ணணும். ஸோ ஃபைல் பண்ணோன்னா நம்ம வந்துட்டு அமௌண்ட்டை திருப்பி வாங்கிக்கலாம். ஸோ வந்து அதனால் வந்து பஸ்ஸில் புக் பண்ணியிருக்கேன். பஸ் வந்து மெஜஸ்டிக்கில் தான் ஒரு 10 மணிக்கு ஏறினேன்னா காலைல ஒரு 6:30 மணிக்கு சிட்டி ட்ராவல்ஸில் தான் புக் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்கலாம். அது வந்துட்டு வ்ளாக்லாம் இல்லைங்க, நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு போய் கோயம்புத்தூர் போய் இறங்கணும்.
யஷ்வந்த்பூர் வந்திருக்கோம். ஒரு 15 நிமிஷத்துக்கு வந்து டிலேவாக தாங்க யஷ்வந்த்பூர் வந்திருக்கோம். ஏன்னா வந்து முன்னாடி வந்து கொஞ்சம் நிறுத்தி போட்டு கொண்டாந்தாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்லைங்க, நமக்கு வந்து 9:15 தான் வந்து KSR பெங்களூர் அரைவல் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து எப்படி வந்துட்டு நம்ம வந்து ஆன் டைம் போயிடுவாங்க. எனக்கு ஆன் டைம் போனால் போய் எனக்கு வந்து 10 மணி தாங்க பஸ்ஸு. ஸோ வந்து யஷ்வந்த்பூர் ஜங்ஷன்லேருந்து நம்ம வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கோங்க. இந்த நேரத்தில் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப பிஸியாக இருக்குது ஜங்ஷன். ஏன்னா இங்கேருந்து வந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின்ஸ் நிறையா இருக்குது இந்த டைமில். ஸோ வந்து என்ட்ரன்ஸில் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்காங்க வெளியில். சூப்பராக இருக்குல்ல. கைஸ் இந்த பில்டிங் பாருங்களேன், செம கலர்ஃபுல்லாக இருக்குல்லங்க. லைட் வேறு லெவலில் போட்டு வச்சுருக்காங்க. வாவ், சூப்பராக இருக்குது. கரெக்டாக ஆன் டைம் 9:15, ஒரு நிமிஷம் முன்னப்பின் இல்லை. கரெக்டாக KSR பெங்களூரில் நம்ம வந்துட்டு அரைவ் ஆகிட்டு இருக்கோங்க. கரெக்டாக வந்து 9:15 9:15 வந்து நம்ம வந்து KSR பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷனுடைய பிளாட்ஃபார்ம் நம்பர் 9க்கு வந்து அரைவ் ஆகிருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா வந்தே பாரத் சேஃப்ரான் நின்றுக்கிட்டு இருக்குது. அதே அங்கே வந்துட்டு ஒயிட் கலர் வந்தே பாரத்தும் நின்றுக்கிட்டு இருக்குது. ஸோ ஹுப்பளிலிருந்து இங்கே நம்ம KSR பெங்களூர் வரைக்கும் வந்த இந்த ஜன் சதாப்தி ட்ராவல் விளாக் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிற மக்களே. ஸோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் ஷேர் கமெண்ட் நம்ம சேனலுக்கு கூட சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு சூப்பரான ப்ரியாரிட்டி வண்டி, செம வண்டி. என்ன ஒன்றா நான் கொஞ்சம் தூங்கிட்டேன், அது ஒன்று தான் மக்களே. ஸோ வந்து ஓகே, பயங்கரமாக வந்து கூட்டம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நான் போயிட்டு லைட்டாக ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நேராக போய் நான் பஸ் ஏறி கோயம்புத்தூர் போக போகிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் ஷேர் கமெண்ட் நம்ம சேனலுக்கு கூட சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அப்படியே அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகே, டாடா பாய்.